ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சக்கரங்குன்று பெருமாள் கோயில் பற்றி பார்க்கலாம். இந்த கோவில் தேனி மாவட்டம் தேவாரமில் இருக்குது. தேவாரம்லேருந்து 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சக்குலத்து மெட்டு ரூட்டோட முடிவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் இயற்கை எழிலோட மலை அடிவாரத்தில் அமைதியான சூழலில் அமைஞ்சிருக்கும். இந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே தேவாரம் ஹில்ஸ்லேருந்து வர ஒரு சீசனல் வாட்டர் ஃபால்ஸ் நம்ம பார்க்கலாம். அந்த வாட்டர் ஃபால்ஸை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அதனோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற மலை தான் சக்கனக்குன்று. இந்த மலையில பெருமாளோட நாமம் போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் இந்த மலைக்கு மேல போய் கார்த்திகைக்காக தீபம் ஏற்றுவாங்க. ஆன்மீகத்தை விரும்புறவங்களுக்கும் இயற்கை ரசிக்கிறவங்களுக்கும் இந்த இடம் ரொம்பவே பிடிக்கும். தேவாரம் இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணாம இந்த சக்கனக்குன்று கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம டிராவல் எக்ஸ்ப்ளோர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.